வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சளி இருமலுக்கான வீட்டு வைத்தியம். இன்றைக்கி ஆச்சி இருக்காங்க, ஆச்சி கேட்போம். ஆச்சி, சளி இருமலுக்காக வீட்டு வைத்தியம் என்ன பண்ணலாம்? சளி இருமலுக்கு நம்ம வீட்டில் இருக்க பொருள்களை வச்சே சளி இறக்கலாம். அது என்ன தேவைன்னா, ஒரு 100 கிராம் அரத்தை வாங்கிக்கோங்க. 100 கிராம் அரத்தை வாங்கிட்டு ஒரு 10 கிராம் கருத்த மிளகு, ஒரு 10 கிராம் வால் மிளகு, கடையிலலாம் கேட்டால் வால் மிளகு கிடைக்கும், ஒரு 10 கிராம் வெள்ளை மிளகு, ஒரு 10 கிராம் கருஞ்சீரகம், சீரகத்திலே கருப்பாக சீரகம் இருக்கும், அது கருஞ்சீரகம் 10 கிராமு, ஒரு 10 எண்ணம் திப்பிலி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு லேசாக நல்லா வெயிலில் காய வைங்க. காய வச்சுட்டு அப்படியே லேசாக வெதுன்னு இருக்க இளம் சூட்டில் லேசாக வறுத்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா மையாக திரிச்சிருங்க. ஒரு 1/4 கிலோ பனங்கள் கண்டு வாங்கி அது கூடையே போட்டு நல்லா திரிச்சிடணும். மையாக திரித்து எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வெத்தலை, பெரிய அழுகுன்னு சொன்னால் 2 வெத்தலை எடுத்து அந்த வெத்தலையிலே அதை வச்சு ஒரு 1/2 ஸ்பூன் இருக்க மாதிரி வச்சு நல்லா மடித்து உடனே நல்லா மென்று நல்லா சாப்பிட்றணும். சாப்பிட்டாச்சுன்னு அப்படியே சளி நல்லா இறங்கிடும். சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு கிண்ணத்தில், சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சு ஒரு 1/2 ஸ்பூன் வச்சு கொஞ்சம் தேன், 1 ஸ்பூன் தேன் விட்டு நல்லா குழப்பி எடுத்து நாக்கிலேயே தடவி சப்பி சாப்பிட கொடுத்தோம்னா அந்த சளி நல்லா இறங்கிடும் பிள்ளைகளுக்கு. இதுதான் மருந்து. வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு நம்ம வீட்டில் செஞ்சுக்கலாம் பிள்ளைகளுக்கு. எனக்கு சின்ன பிள்ளையில சளி இருமல் இருக்கும்போது நான் தேனில் குழப்பி சப்பி தான் சாப்பிடுவேன். அப்பப்போ நைட்டு தூங்கும் போது 1 ஸ்பூன் வாயில் போட்டு சாப்பிடுவேன். உண்மையாக சொல்லணும்னா ஒரு 2 நாளே எனக்கு சரியாயிடுச்சு. இது நான் மருந்து நல்லா சளிச்சு எடுத்து வரைக்கும் வச்சுக்கிட்டேன்னா ஒரு 6 மாதத்துக்கு அது நல்லா வீட்லேயே வச்சுருக்கலாம். சளி இருமல் வரும்போது எடுத்து நம்ம பெரிய ஆளுங்கன்னா வெத்தலையில் வச்சு அதை மென்று சாப்பிட்டுக்கலாம். சின்ன பிள்ளைங்கன்னா தேனில் குழச்சும் சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.